திருமணமாகி 22 நாட்களான நிலையில கணவர் மரணம் அடைஞ்சிருக்கிறாராம். புதுப்பெண்ணுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய இடி விழுந்திருக்கு. தென் மாநிலங்களில் திருமணத்திற்கு முன்னதாக எடுக்கப்படக்கூடிய போட்டோ ஷூட் கலாச்சாரம் பட்டி தொட்டி எல்லாமே பரவியாச்சு. குறிப்பாக அண்டை மாநிலமான கேரளாவில் இது ஒரு வழக்கமாகவே இருந்து வந்துட்டுருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இயற்கை அழகை ரசிக்க சென்ற புது தம்பதிகள் அங்கு செல்ஃபி எடுக்க முயற்சி செய்த போது ஆற்றில் தவறி விழுந்து புது மாப்பிள்ளை பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. கோழிக்கோடு மாவட்டம் பலேரியை சேர்ந்தவர் ரெஜிலால் கணிகா ஆகியோர் கடந்த மார்ச் 14 திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த நிலையில் புது தம்பதியான இருவருமே தங்களுடைய தந்தைகள் இருவருடனும் ஜானகி காடு அருகே உள்ள குட்டியடி ஆற்று பகுதிக்கு சுற்றுலா போயிருக்கிறாங்க. அப்போது கணவன் மனைவி இருவரும் அங்குள்ள இயற்கை அழகை கண்டு மகிழ்ந்து செல்ஃபி எடுத்துட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த சூழலில் ஆற்றின் ஓரம் இருந்த பாறையின் மீது ஏறி நின்று இருவரும் புகைப்படம் எடுத்துட்டு இருந்த பொழுது கால் வழுக்கி இருவரும் ஆற்றில் மூழ்கியிருக்கிறாங்க. இருவரது அலறல் சத்தம் கேட்டு அங்கிருந்தவர்கள் மீட்க போராடி இருக்கிறாங்க. ஆனால் கணிகாவின் தந்தையும் மாமாவும் அவர்களை மீட்க முயற்சித்தும் பயனில்லை. தக்க சமயத்தில் அங்கு வந்த டிப்பர் லாரி டிரைவர் ஆற்றில் குதித்து கணிகாவை காப்பாற்றி கரைக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டார். அதற்குள் ரெஜிலாலே ஆற்று நீர் அடித்து போய்விட்டது. நீச்சல் தெரியாததால் ரெஜிலால் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்துட்டார். இந்த நிலையில் பாறைகளில் பலத்த காயமடைந்த புதுப்பெண் கணிகா தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் இப்போ அவங்க நலமாக இருக்காங்கன்னு மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கக்கூடிய பெருவண்ணாமொழி காவல்துறையினர் ஆற்றின் பல பகுதிகளில் ஆழமான குழிகள் இருப்பது சுற்றுலா பயணிகளுக்கு தெரியவில்லை. நீச்சல் தெரியாத ரெஜிலால் அப்படியான குழியில் குதித்து விட்டதால் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வரோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்களா. உண்மையில் இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கும் பொழுது நம்மளுக்கே ரொம்ப வேதனையாக இருக்கு. ரெஜிலாலினுடைய ஆன்மா சாந்தி அடையட்டும்.